வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சுவாச பிரச்சனை, ஆஸ்மா, வீசிங், சளி போன்ற பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஸ்மா என்பது நெஞ்சு பகுதியில் சளி அதிகமாகி சுவாசக்குழாய் மற்றும் நுரையீரலை பாதிக்கும். அப்போது நுரையீரல் சுருங்கி விரிய முடியாமல் போவதால் ஏற்படும் பிரச்சனை தான் ஆஸ்மா. ஆஸ்மா என்பது பரம்பரையாகவும் அல்லது ஓவாமை அதாவது அலர்ஜியினால் ஏற்படுபவை. உணவு, தூசு, புகைப்பிடித்தல், தொழிற்சாலை கழிவுகள் போன்றவை ஓவாமையை தூண்டும்போது ஆஸ்மா வருகிறது. ஆஸ்மா குளிர்காலத்திலும் கடுமையான வெப்பநிலையிலும் வர வாய்ப்பிருக்கிறது. நுரையீரலில் நோய் தொற்று இருந்தால் அது ஆஸ்மாவை தூண்டும். அடிக்கடி சளி பிடிப்பது, அடுக்கு தும்மல், மூக்கு ஒழுகல், மூக்கடைப்பு, வறட்டு இருமல் போன்றவற்றுக்கு முறையாக சிகிச்சை எடுக்காமல் இருந்தால் அது ஆஸ்மாவுக்கு வழிவகுக்கும். டான்சிஸ் வீக்கம், அடினாய்டு வீக்கம், சைனஸ் தொல்லை, பிரைமரி காம்ப்ளக்ஸ் போன்ற நோய்களால் குழந்தைகளுக்கு ஆஸ்மா நோய் வருகிறது. நம் உடலில் இரத்த ஓட்டம் அதாவது ஹீமோகுளோபின் சிறப்பாக இருந்தால் ஆஸ்மா வராது. சிலருக்கு கவலை, பதட்டம், மன அழுத்தம், கோபம், பயம், அதிர்ச்சி, பரபரப்பு, அதிகமாக உணர்ச்சி வசப்படுதல் போன்ற மனம் சார்ந்த பிரச்சனைகளாலும் சிலருக்கு சில மருந்துகளாலும் ஆஸ்மா வரலாம். இதுவரை சொன்ன காரணங்களில் ஒன்றோ அல்லது பலவோ சேர்ந்து நுரையீரலில் உள்ள மூச்சுக்குழல் தசைகளை சுருக்கி விடுகின்றன. அப்போது மூச்சு சிறுகுழல்கள் இன்னும் அதிகமாக சுருங்கி விடுகின்றன. அதே வேளையில் மூச்சுக்குழலில் உள்சவ்வு வீங்கி விடுகிறது. இந்த காரணங்களால் மூச்சு செல்லும் பாதை சுருங்கி விடுகிறது. இந்த நேரத்தில் வீங்கிய மூச்சுக்குழல் சவ்விலிருந்து நீர் சுரக்கிறது. இது ஏற்கனவே சுருங்கி போன மூச்சு பாதையை இன்னும் அதிகமாக அடைத்து விடுகிறது. இதனால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக மூச்சை வெளிவிடுவதில் சிரமம் உண்டாகிறது. ஆஸ்துமா உள்ளவர்களுக்கு இளைப்பு, இருமல், மூச்சு திணறல் போன்ற தொல்லைகள் ஏற்படுவது இதனால்தான். இவ்வாறு ஏற்படும்போது அடுத்து மிக குறுகிய மூச்சுக்குழல் வழியாக மூச்சை வெளிவிடும்போது விசில் போன்ற சத்தம் கேட்கும். அதாவது வீசிங் என்று நாம் சொல்கிறோம். ஆஸ்மா உள்ளவர்களுக்கு வீடு, அலுவலகம், தெரு, சுற்றுச்சூழல் இவை எல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். தூசு, குப்பை, அழுகிய உணவுப் பொருட்களை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். சிலருக்கு ஆஸ்மா திடீரென அதிகமாகும் போது நடக்கக்கூட கஷ்டமாக இருக்கும். வயிறு முட்ட உணவு சாப்பிடாதீர்கள். அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு மூச்சு விட சிரமமாக இருக்கும். படுக்கை விரிப்புகளையும் தலையணை உறைகளையும் அடிக்கடி மாற்ற வேண்டும். இந்த இரண்டும் சுத்தமில்லை என்றால் அதில் மைட் என்னும் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கும். அவை ஆஸ்துமாவை தூண்டும். ஒட்டடை அடித்தல், வெள்ளை அடித்தல், வாகன புகை, பூக்களின் வாசனை இவற்றின் பக்கம் செல்ல வேண்டாம். வளர்ப்பு பிராணிகளான பூனை, நாய், கோழி, புறா, கிளி போன்றவற்றின் இறகு, ரோமம், கெட்ட வாசனை இவையும் ஆஸ்மா வர முக்கிய காரணங்கள். ஒவ்வாமையினால் வரும் ஆஸ்மா நோயை நாம் எந்த காரணத்தால் வருகிறது என்பதை ஆராய்ந்து அவற்றிலிருந்து விடுபடுவது நல்லது. நாம் இந்த நோயை நீக்க ஆசனங்களும் பிராணாயாம பயிற்சியும் செய்து வந்தால் நுரையீரல் திறனை அதிகப்படுத்தி எளிதில் குணப்படுத்தலாம். பயிற்சியை நல்ல காற்றோட்டமான இடத்தில் செய்வது நல்லது. வாங்க பயிற்சிக்கு செல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிரமப்படாமல் மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. வெளியே விட்டுக்கிட்டு முட்டங்கால் நில்லுங்க. முட்டங்கால் நின்றுக்கிட்டு மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு கையை மேலே தூக்கிட்டு கையை பின்னாடி பாதத்தில் வைங்க.
எவ்வளவு நெஞ்சை விரிக்க முடியுமோ அவ்வளவு நெஞ்சை விரிங்க. விரிக்கும்போது தான் நமக்கு லங்ஸு, அதாவது நுரையீரல் சிறப்பாக விரியும். 5லிருந்து 10 முறை சாதாரண மூச்சில் இருங்க. மூச்சை வெளியிட்டு கொண்டு பழைய நிலைக்கு வாங்க. அப்படியே உட்காருங்க. அடுத்தது அப்படியே குப்புறப்படுங்க. அடுத்தது புஜங்காசனம். கையை 2 பக்கத்தில் தோள் பக்கத்தில் கொண்டு வாங்க. தரையில் ஊனுங்க. எவ்வளோ தலையை தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்குங்க. நெஞ்சை விரிங்க. சாதாரண மூச்சில் எவ்வளோ மூச்சு உள்ளே இழுக்க முடியுமோ அவ்வளோ மூச்சை இழுத்து விடுங்க. 5லிருந்து 10 முறை இழுத்து விடுங்க. அதுக்கப்புறம் பழைய நிலைக்கு வந்துட்டு அடுத்த திரும்பவும் அதே மாதிரி செய்யுங்க 3 முறை. 10 முறை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. அப்போ தான் நம்ம லங்ஸுக்கு சிறப்பான பயிற்சியாக இருக்கும். நல்ல காற்று சுவாசித்து ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு இரத்தத்தின் செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது தனுராசனம். அப்படியே படுத்துட்டு கால் கணுக்கு அல்ல கையை பிடிச்சி அப்படியே உடம்ப தூக்குங்க. எவ்வளவு தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்குங்க. முதல்ல முழு நிலையாக வர முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக வரலாம். நமக்கு நெஞ்சு பகுதி விரிஞ்சு சாதாரண மூச்சில் இருங்க. நெஞ்சு பகுதி விரியணும், அதான் நம்ம எய்ம். அப்படி விரியும் போது தான் நிறைய சுவாசம் காற்று உள்ளே போய் வெளியில் வரும். மூச்சு விடுவதில் சிரமம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். அடுத்தது அதோமுக சுவானாசனம். 2 கையும் தூக்கி தோள் பகுதியில் வச்சுக்கிட்டு அப்படியே உடம்பு ஃபுல்லாக மேலே தூக்குங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளவு இழுத்து உடம்பை ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்போ நெஞ்சு பகுதி விரிவடையும். சாதாரண மூச்சில் 5லிருந்து 10 மூச்சு வரை இருங்க. அப்படியே குப்புறப்படுங்க. இந்த ஆசனங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆசனம் செய்யும்போது பல பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நேர நிமிர்ந்து படுங்க. அடுத்தது சக்கராசனம். தொடை பக்கத்தில் கால் பாதத்தை வைங்க. தலை பக்கத்தில் கை பாதத்தை வச்சுக்கிட்டு அப்படியே உடம்ப மெல்ல மேலே தூக்குங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூக்குங்க. சிலவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்க முடியும். இது செய்யும்போது மார்பு பகுதி விரிவடைகிறது, கைக்கு பலம் கிடைக்கிறது, காலுக்கு பேலன்ஸு கிடைக்கிறது. நன்றாக மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. உங்களால் எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். பழைய நிலைக்கு வாங்க. நல்ல நீண்ட உள்மூச்சு வாங்குங்க. அடுத்தது எழுந்திரிச்சு உட்காந்துட்டு நேராக உட்காருங்க. அடுத்தது அர்த்த மச்சேந்திராசனம் செய்யுங்க. வலது காலில் முடக்கி வலது கால பாதம் இடது தொடைக்கு அடியில் வைங்க. வலது கையால் இடது காலை பிடிங்க, இடது கால் பாதத்தை அப்படியே உடம்ப திருப்புங்க. உடம்ப திரும்பும்போது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ திருப்புங்க. நல்ல சாதாரண மூச்சில் உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. பழைய நிலைக்கு வாங்க. அப்படியே காலை மாற்றி செய்யுங்க. இது தொடைப்பகுதிக்கு நல்ல ஆசனம். இடுப்பு பகுதியில் உள்ள சதை குறையும். சுவாசம் நல்லா இழுத்து உள்ளே விடுங்க.
இப்படி செய்யும்போது மார்பு பகுதி நன்றாக விரிவடையும். எவ்வளோ உடம்பை திருப்ப முடியுமோ அவ்வளோ திருப்பி, வலது கையை இடது பக்கமாக எவ்வளோ திருப்ப முடியுமோ அவ்வளோ திருப்புங்க. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. அடுத்து பழைய நிலைக்கு வாங்க. அடுத்தது கோமுகாசனம். வலது காலை மடக்கி அடியில் வச்சுட்டு இடது தொடை பக்கத்துலேயும், இடது காலை வலது தொடை பக்கத்துலேயும் பாதம் வரட்டும். அடுத்து வலது கையை மேலே தூக்கி பின்னாடியோட வைங்க. இடது கையை தோளின் கீழ்ப்பகுதியோடு அந்த கையை லாக் பண்ணி பிடிங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. அடுத்து காலையும் கையை மாற்றி செய்யுங்க. இந்த ஆசனங்கள் செய்யும்போது நெஞ்சு பகுதி நன்றாக விரிவடையும். எவ்வளவு ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளவு இழுத்து விடுங்க. கையை பிடிக்கும்போது இந்த படத்தில் காட்டுற மாதிரி கையை லாக் பண்ணிவிடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கை பிரியாது. மூச்சை வெளியிட்டு கொண்டு பழைய நிலைக்கு வாங்க. அடுத்து பிராணாயாம பயிற்சி. பத்மாசனத்தில் உட்காந்துட்டு சின்முத்திரையில் இருங்க. நன்றாக மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. வலது கை பெருவிரலால் மூக்கின் வலது சைடு அடைச்சிட்டு இடது பக்கமாக மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. 10 முறை நன்றாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. ஒரே மூக்கிலோடி காற்று உள்ளே போட்டு வெளியில் வரட்டும். அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலால் இடது மூக்கை அடைச்சிட்டு வலது மூக்கு வழியாக சுவாசத்தை நன்றாக இழுத்து வெளியே விடணும். அப்படி 10 முறை செய்யுங்க. எவ்வளவு மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிட முடியுமோ அவ்வளவுக்கு மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. நாம் தினமும் அரை மணி நேரம் இந்த ஆசனங்களையும் பிராணாயாம பயிற்சியும் செய்து வந்தால் அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நாம் நோயின்றி வாழ முடியும். 10 முறை செய்துட்டு மாற்றி மாற்றி செய்யுங்க. ரெண்டு தடவையோ 3 தடவையோ மாறி மாறி செய்யலாம். மூச்சை நல்லா இழுத்து மூச்சை இழுக்கும்போது 4 கவுண்டுனா வெளியிடும்போது 8 கவுண்ட் இருக்கணும். வெளியிடும்போது மெதுவாக வெளியிடணும். உள்ளே இழுக்கும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உள்ளே இழுக்கணும். அடுத்தது நாடி சுத்தி பிராணாயாமம். வலது மூக்கை அடைச்சிட்டு இடது மூக்கு வழியாக காற்றை உள்ளே இழுத்து வலது பக்கமாக விடணும். விட்டுக்கிட்டு வலது பக்கம் மூக்கு வழியாக எடுத்துக்கிட்டு இடது பக்கமாக விடணும். அடுத்து திரும்ப இடது பக்கமாக எடுத்துக்கிட்டு வலது பக்கமாக விடணும். வலது பக்கமாக எடுத்துக்கிட்டு இடது பக்கமாக விடணும். மாறி மாறி செய்யணும். எவ்வளவு மூச்சுக்காற்றை உள்ளே இழுக்க முடியுமோ அவ்வளவு வயிற்றை ஃபுல் பண்ணணும். அதுக்கப்புறம் மெதுவாக, அதாவது 4 செகண்டு உள்ளே இழுத்தோம்னா 8 செகண்டாக வெளியில் விடணும். மெதுவாக. இது 10லிருந்து 15 முறை செய்யுங்க. வலது மூக்கு வழியாக காற்றை உள்ளே இழுத்துக்கிட்டு இடது மூக்கு வழியாக விடணும். இடது மூக்கு வழியாக திரும்ப உள்ளே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வலது மூக்கு வழியாக விடணும்.
திரும்ப வலது மூக்கு வழியாக எடுத்துக்கிட்டு இடது மூக்கு வழியாக விடணும். அடுத்தது சாதாரண நிலைக்கு வாங்க. அடுத்தது ஸ்பீடாக மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. எவ்வளோ ஸ்பீடாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக செய்யுங்க. 20லேருந்து 30 தடவை செய்யலாம். மூச்சை உள்ளே இழுக்கும்போது வயறு பெருசாகணும், வெளியிடும்போது வயறு சுருங்கணும். நல்லா ஸ்பீடாக செய்யுங்க. எவ்வளோ ஸ்பீடாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக செய்யுங்க. 20லேருந்து 30 தடவை செய்யுங்க. அடுத்தது நல்ல நீண்ட உள்மூச்சு வாங்குங்க. நன்றி நண்பர்களே.